Big Bash League 2022-23 49வது மேட்ச் பிரிஸ்பன் ஹீட் ஓவர் ஹரிக்கன்ஸ் கடையில் நடக்க போது அதோட ஃபேண்டசி ப்ரிவியூ பார்க்க போகிறோம். ஜனவரி 27 PM அவங்களோட டைம், நம்மளோட டைம் 2:30 PM மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. @MSDCRICKET11 அப்படின்னு சர்ச் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன் டைமில் டீம் ஃபேண்டசி சம்மந்தமான தகவல்கள் கிடைக்கும். பிரிஸ்பன் ஹீட்டை பொறுத்த வரைக்கும் 14 மெம்பர் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போன மேட்ச்சில் மேக்ஸ் பிரேண்டு, ஜாவியர் பேர்லட் அண்டு ஸ்டெக்கெட்டு பெஞ்சில் இருந்தாங்க. இந்த மேட்ச் பெஞ்சில் தொடருவாங்களா அப்படின்னு பார்த்தா கப்பாவில் ஓரளவுக்கு பேஸ் அண்ட் பவுன்ஸ் ஆஃப் பண்ணணும். எக்ஸ்ட்ரா பேஸரோட போகணும்னு நினச்சா ஸ்டெக்கெட் நல்ல சாய்ஸு. பட் ரீசெண்ட் டேஸில் ஸ்டெக்கெட்டுக்கான வாய்ப்பு அவ்வளோவா கொடுக்கறது இல்லை. ஜேவியர் பேர்லெட் எதுவும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா ஸ்வெப்சனை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அப்படிங்கிற கேள்வி வருது. இல்லை குகன்மேனை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் யோசிக்கணும். ஏன்னா சில லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க, லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸை பயன்படுத்துறதுக்கு லெக்கியை பயன்படுத்திக்கலாம், ஒரு ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட்டை இன்க்ளூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஆங்கிளில் ஜேவியர் பேர்லெட்டை இன்க்ளூட் பண்ணிவிட்டு குகன்மேனை வெளியில் தள்ளினாலும் தள்ளலாம். ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் வெளியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. குகன்மேன் போலிங்கில் விக்கெட் டேக்கிங் அப்படின்ற வகையில் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கார் ஸ்வெப்சனை கம்பேர் பண்ணும்போது. அதனால் குகன்மேன் தொடர்ந்து ஸ்வெப்சன் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு இடத்துல ஸ்பின்னர்ஸ் வேணும்னா கூட மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு ரென்சா அண்டு லாபசெஞ்சு இருக்காங்க. அதனால் ஒரு பேட்ஸ்மேனை இன்க்ளூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஆங்கிளில் மேக்ஸ் பிரேண்ட்டை உள்ளே வச்சுட்டு ரென்சா அண்ட் லாபசெஞ்சை ஒரு சில ஓவர்ஸ் வீச வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போ குகன்மேன் மட்டும் இருந்துட்டு ஸ்வெப்சனை வெளியில் தள்ளலாம் அப்படிங்கிற அந்த எண்ணமும் இருக்கும். பார்க்கலாம் பிரிஸ்பன் ஹீட் என்ன முடிவு எடுப்பாங்க, காவாஜாவோட முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு. பிரிஸ்பனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பேஸ் அண்ட் பவுன்ஸ் ஆஃப் பண்ணோம், அதை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. பெஸ்லி, நேசர், ஸ்பென்சர் ஜான்சன் 3 பிரைம் பேசர்ஸ் இருக்காங்க. அடிஷ்னலாக பேர்லெட் எடுத்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு. ஏன்னா பேர்லெட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஹேண்டி பேட்டிங்கும் கொடுக்க முடியும். அதே தான் ஸ்டெக்கெட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். ஜோஸ் ப்ரோனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்டார்ட் கொடுக்குறாரு. கன்வர்ஷன் சில நேரங்களில் இருக்குது, சில நேரங்களில் டவுனாக இருக்குது. காவாஜா பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்மெட்டுக்கு சூப்பர்னு சொல்ல முடியல, ஏன்னா முன்னே இருந்த ஃபார்மில் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லலாம். டெஸ்ட்டில் நல்லா விளையாண்டுட்டு இருக்கார், பட் இந்த ஃபார்மெட்டுக்கு யோசிக்கிற அளவுக்கு ஃபார்மில் தான் இருந்துக்கிட்டு இருக்கார். மார்லஸ் ராம்ஜா பொறுத்த வரைக்குமே ரீசெண்ட் டேஸில் T20யில் கன்சிஸ்டன்ட் மேனரில் பர்ஃபார்ம் பண்ணுறது இல்லை, பட் டீசெண்டான பிளேயர், அதில் டவுட்டே இல்லை. ரென்சா பொறுத்த வரைக்கும் போன மேட்ச்சு கலக்கலான ஒரு இன்னிங்ஸு, ஹீட்டை வின் பண்ண வச்சார் அப்படின்னே சொல்லலாம். ஸ்டில் அலைவ் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் இவரோட அந்த ஒரு பர்டிகுலர் இன்னிங்ஸ் அப்படின்னே சொல்லிடலாம். சூப்பராக விளையாண்டார். சாம் ஹெய்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்ட் பேட்ஸ்மேன், பிகினிங்ஸ் பிளேயர் அப்படின்னு சொல்லலாம். பட் ஸ்டில் இந்த ஆர்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுனாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜிம்மி பியர்சனை பொறுத்த வரைக்கும் இன்னும் டவுன் த ஆர்டர் வராரு. ஒரு ஸ்பெஷல் பிளேயர், டாப் ஆர்டர் ஃபெயில் ஆகிற நேரத்துலலாம் இவர் விளையாண்டு கொடுத்துருக்காரு அப்படின்னா கூட இது ரொம்ப டவுன் த ஆர்டர்னால யோசிக்க ஐடியலாக யோசிக்கிற மாதிரி இருக்குது. டெஸ்லி, நேசர் ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸு கன்சிஸ்டண்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போலிங்கில் எக்கனாமி அப்படிங்கிறத பெஸ்ட்லியால் கொடுக்க முடியுது. அண்டு பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் வந்தால் ஓரளவுக்கு டீசென்ட் பேட்டிங் கொடுக்க முடியும். நேசரை பொறுத்த வரைக்கும் எடுத்தால் நிறைய விக்கெட்ஸ் கொத்தாக எடுக்கிறார் அப்படின்றது இருக்குது. சில நேரங்களில் விக்கெட்லெஸ்ஸாக இருக்கிறது ஒரு இன்கன்சிஸ்டண்ட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. எனிவே ஒரு டீசென்ட் பவுலர், டவுட்டே இல்லை. டெத்தில் ஸ்பெஷலிஸ்ட்டு, விக்கெட் டேக்கிங் பவுலர் அப்படின்னு இருந்திருக்காரு. குகன்மேனை பொறுத்த வரைக்கும் வேரியேஷன், வெரைட்டி கொடுத்து விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸ்வெப்சன் சூப்பர் பவுலர் அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட, இன்டர்நேஷ்னலில் விளையாண்டுருந்தால் கூட இங்கே அந்தளவுக்கு கிரேட்டாக கன்சிஸ்டண்ட்டாக வீசலை அப்படின்றது இருக்குது. குறிப்பாக விக்கெட் டேக்கிங்கில் இல்லை. ஜான்சனை பொறுத்த வரைக்கும் பேஸில் பீட் பண்ணிட்டுருக்காரு. எக்ஸ்ட்ரா பேஸுக்காக இந்த யூனிட்டில் வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு டீசெண்டான அவுட்புட்டும் கொடுக்க முடியுது. அந்தளவுக்கு கிரேட்டாக நம்ம ஃபேண்டசியில் பார்க்காம இருந்தால் கூட ஒரு ட்ரம்ப் கார்ட் பிக்கு அவரை கொஞ்சம் யோசிக்கலாம். லெஃப்ட் ஆர்ம் மீடியம் பேஸ் பவுலர். ஹோபர்ட் ஹரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் 15 மெம்பர் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆசிஃப் அலி, வில் பார்க்கர், மிச் ஓவன் அண்ட் ஜோயல் பாரிஸ்க்கான வாய்ப்பு போன மேட்ச்சில் இல்லை. 2 ஸ்பின்னரோட போகிறதுக்கு ஜோயல் பாரிஸ் எடுத்துகிட்டு போனால் பெட்டர் தான். பட் ஸ்டில் டாம் ஆண்ட்ரூஸை பொறுத்த வரைக்கும் போன மேட்ச்சு ஹேண்டியாக பேட்டிங்கில் அவுட்புட் கொடுத்தார். ஸோ அந்த ஒரு விஷயம் சின்னதாக ஈகரை அவரை தொடர்ந்து வைக்க இருக்கும் பார்க்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கலாம். அதர்வைஸ் ஜோயல் பாரிஸ், டாம் ஆண்ட்ரூஸ் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஹோபர்ட் அந்த ஒரு விஷயத்தை பண்ணால் கரெக்டாக இருக்கும். இல்லை மிச் ஓவன் உள்ளே வந்தாலும் நல்ல விஷயமாக பார்க்கலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிச்சு போக போக டவுன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஆங்கிள் யோசிச்சாங்கன்னா டாம் ஆண்ட்ரூஸே தொடர்ந்து எடுத்துகிட்டு போகலாங்கிற இடத்துக்கு போவாங்க. ஸோ ஹோபர்ட் ஹரிக்கன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். நெக்டமேட்டை பொறுத்த வரைக்கும் டீசென்ட் பிளேயர் தான், கன்சிஸ்டண்ட்டாக விளையாண்ட காலம்லாம் இருந்தது. இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. குறிப்பாக ஹோபர்ட்டில் ஓரளவுக்கு விளையாடுறாரு அப்படின்ற அளவுக்கு இருக்குது. மற்ற கிரவுண்ட்ஸில் சுத்தமாக விளையாடாத அளவுக்கு பர்ஃபார்மன்ஸு இந்த அளவுக்கு இல்லை. கலேப்ஜோவில் பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் ஃபார்ம் நல்லா இருக்குது, கன்சிஸ்டண்ட்டாக விளையாண்டுட்டு இருக்கார். சில நேரங்களில் மட்டும்தான் ஃபெயிலியர்.
வைடை பொறுத்த வரைக்குமே அந்தளவுக்கு ஆரம்பிக்கிற அளவுக்கு தொடர்ந்து அதை எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. சீரியஸில் எப்பயுமே அந்த ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து பிபிஎல்லை பொறுத்த வரைக்கும் பண்ணிகிட்ருக்கார். ஸோ ஒவ்வொரு சீரியஸ்லையும் பார்க்கும்போது இனிஷியல் மேட்சஸ்ஸு செகண்டு தேர்டு அப்படின்னு போக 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 டவுன் ஆகிட்டே வர ஒரு விஷயத்த மேத்யூ டேட்டா பார்க்கலாம். ஒருவேளை கொஞ்சம் டவுன் பிச்சில் விளையாட கஷ்டப்படுவார், ஸ்பின்னர்ஸுக்கு எகென்ஸ்டாக கஷ்டப்படுவார், குறிப்பாக லெக் பிரேக் பவுலர்ஸ் எகென்ஸ்டாக கஷ்டப்படுவார், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸுக்கு எகென்ஸ்டாக கஷ்டப்படுவார். ஜென்ரலாக இது ஆப்போசிட் சைடு ஒரு லெக்கி அண்ட் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அப்படின்போது லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நல்லா விளையாடுவாங்க. பட் ஒரு ஆப்போசிட்டாக அந்தளவுக்கு கிரேட்டாக விளையாடுறதில்ல அப்படின்றதும் இருக்குது. ஜாக் ரோலி கண்டிப்பாக இந்த ட்ராக்குக்கு ஒரு சூப்பர் பிளேயராக இருப்பார். பேஸ் அண்ட் பவுன்ஸ் ஆஃபர் பண்ணுற ட்ராக்கில் இவரோட ஹைட்டுக்கு நல்ல இன்னிங்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு தோணுது. அதே தான் டிம் டேவிட் சூப்பராக கொடுத்துட்ருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த டீமுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி பேட்டிங்லேயும் சரி சில நேரத்தில் பவுலிங்லேயும் கொடுத்துட்ருக்காரு. டார்ச்சிஸ் ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் பேஸில் கண்ணா பின்னான்னு மாற்றிட்டாங்க. அதுக்கு காரணம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் கிரேட்டாக இல்லை. பார்க்கலாம் பவுலிங்கில் எதுவும் ஒரு சில ஓவர் ஹேண்டியாக இருப்பாரான்னு பார்க்கணும். பட் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அண்டர் ரேட்டடாக தான் இருக்கார். இப்போதைக்கு அண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டுருக்காரு. நல்லா ஹை ரேட்டட் பண்ணி தான் மேலே இறக்குனாங்க. பட் பர்ஃபார்மன்ஸாக பெருசாக வராதனால இங்கே இறக்க வாய்ப்பாக இருக்குது. ஸோ எனிவே பார்க்கலாம். ஃபஹீம் அஷ்ரஃபை பொறுத்த வரைக்கும் டீசெண்டான பேட்டிங் அண்ட் பவுலிங்கு ரீசன்ட் டேஸில் அந்தளவுக்கு நம்பிக்கை பாகிஸ்தான் சைட்லேருந்து இல்லாததுனால டவுன் ஆகியிருக்காரு. இந்த மாதிரி யூனிட்டில் விளையாண்டா அவரோட கான்ஃபிடென்ட் பூஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சில மேட்சஸ் ஓரளவுக்கு நல்லாவே விளையாண்டுருக்காரு, சில மேட்சஸ் அந்தளவுக்கு கிரேட்டாகவும் இல்லை. எல்லிஸு, டூலி, மெரிடிட்டு அவங்களோட சூப்பர் மெரிட் அவுட்புட்டு கொடுத்துட்ருக்காங்க, கன்சிஸ்டண்ட்டாகவும் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றது இருக்குது. டாம் அண்டு சொன்ன மாதிரி போன மேட்சை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் சூப்பர் கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாரு. இந்தளவுக்கு குவாலிட்டி தெரியும், டொமஸ்டிக்கில் நல்லாவே பண்ணியிருக்காரு. இருந்தாலும் பிபிஎல்லில் இந்த குவாலிட்டி ஷோ பண்ணது இன்னும் கொஞ்சம் ஹோபர்ட்டுக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ஏன்னா ஹோபர்ட்டை பொறுத்த வரைக்கும் மிடில் அப்படியே டவுன் ஆயிடுறாங்க அப்படின்றது ரீசன்ட் மேட்சஸில். ஓரளவுக்கு நல்ல ஸ்டார்ட் இருக்கும், டக்குன்னு ஒரு 3-4 விக்கெட்ஸ் லூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது ப்ராப்ளமாக இருந்துகிட்டு இருந்ததா இருந்தது. போன மேட்ச்லையுமே அதை பார்த்தோம். ஸோ அந்த இடத்துல டாம் ஆண்ட்ரூஸ் மாதிரி சின்னதாக ஹேண்டி பேட்டிங் வந்து டவுன் த ஆர்டரில் கொடுக்குற ஒரு விஷயம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அவரை தொடர்றதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம். த கப்பா பிரிஸ்பனில் தான் இந்த மேட்ச் நடக்க போகுது. ஏர்லியாக ஒரு சின்ன ரெயின் இருக்கும். ஸோ பாசிபிளாக மேட்ச் டைமில் ரெயின் இருக்காது அப்படின்னு நம்பலாம். முழு மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் டாஸ் டிலே ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. பட் லேட்டராக மழை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். மோஸ்ட்லி பாசிங் சவராக முன்னாடியே முடிஞ்சு ஆன் டைமில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இங்கே 53 மேட்சஸ் விளையாண்டுருக்காங்க. பேட் ஃபஸ்ட்டுக்கு 25, சேசிங்க்கு 27, டை ஒரு மேட்ச் அப்படின்ற மாதிரி ஆகிருக்கு. பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. பேட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பேஸ் அண்ட் பவுன்ஸ் அப்படின்றதும் ஓரளவுக்கு சேசிங்க்கு ப்ரிஃபர் பண்ணுற ஒரு கிரவுண்டாகவும் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஆங்கிளில் யோசிக்கலாம். பார்க்கலாம். 165 அப்படிங்கிறது ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு தான் சொல்லணும். பிரிஸ்பனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசென்ட் பேட்டிங் ட்ராக்காக இருந்திருக்கு. 224க்கு 5 அப்படிங்கிறத பிரிஸ்பன் ஹீட் அடிச்சிருக்காங்க. அதே 90/10 அப்படிங்கிறதும் அவங்க தான் அடிச்சிருக்காங்க. மேலேயே இருந்திருக்காங்க, கீழே இருந்திருக்காங்க. பிரிஸ்பன் ஹீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த இன்கன்சிஸ்டன்ட் எப்பயும் இருக்கிற ஒரு விஷயந்தான். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் சின்னதாக இருக்குது. அவங்க அந்த பேஸில் ஒரு சில மேட்சஸ் நல்லா அவுட்புட் கொடுத்துருக்காங்க, சில மேட்சஸ் ரொம்பவே சுமாராக அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அதை தான் பார்க்கணும். ஹோபர்ட் ஹரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் டாப்பில் நல்ல பிளேயர்ஸு, கொலைப்ஸலோட அந்த ஆட் சைன் வந்து நல்லா இருக்குது. ஜாக் ரோலி சில இன்னிங்ஸு நல்லா கொண்டு போயிருக்காரு. டிம் டேவிட் மிடில் சூப்பராக இருந்திருக்காரு. மெக்டமெட் ஒரு சில மேட்சஸ் நல்லா இருக்கார். மேத்யூ வேட் ஒரு சில மேட்சஸ் நல்லா இருக்கார். இதுதான் இந்த டாப் ஆர்டரில் இருக்கிற ஒரு விஷயம். பவுலிங் எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் அவங்க கொஞ்சம் மேனேஜபிளாக போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக இம்ப்ரூவ்டாக இன்னும் சொல்லப்போனால் எக்ஸ்பீரியன்ஸான மெக்டமெட்டு, அதே நேரத்தில் மேத்யூ வேட்கிட்டேருந்து அந்த கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அங்கே வரலை அப்படிங்கிறது தான் மைனஸாக இருக்குது. ஸோ அதனால் இந்த 165 அப்படிங்கிறது ரெண்டு டீம்லேயும் ஓகேவாக இருக்குமா அப்படின்னு சொன்னால் 150 ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு யூனிட்டுக்குமே இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா ரெண்டு சைடுமே பவுலர்ஸ் நல்லா வச்சுருக்காங்க, பேட்ஸ்மேன்ஸ் கொஞ்சம் சொதப்பலாக பண்ணுறதுனால. பட் சில நேரங்களில் சில ரைஸ் இருக்கலாம். ட்ரெண்ட்ஸாக போன மேட்ச் டக்குன்னு ரைஸ் ஆன ஒரு விஷயம். ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே ரொம்ப சுமாராக இருந்தார். போன மேட்ச்சில் சடனாக ரைஸ் ஆன ஒரு விஷயம் வந்துட்டு இந்த மாதிரி எதுவும் நடந்தால் அந்த 165ங்கிறது 170, 180 இந்த ரேஞ்சுக்கு கூட மாறலாம். அந்த மாதிரி ஒரு ட்ராக்கு தான். பட் எதிர்பார்க்குற ஸ்கோர் 150 தான். இந்த மேட்சோட ஃப்ளோ அப்படின்னு பார்க்கும்போது இனிஷியல் ஓவர் பாசிபிளாக நேசர் வித் ஸ்பென்சர் ஜான்சன் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. ஸோ மிடில் ஓவர்ஸில் ஸ்வெப்சன், குஹன்மேன் இல்லை ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இல்லாமல் இருந்தாங்கன்னு சொன்னால்
அங்கே இருக்கிற பேஸர் வீசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ரென்சா கிட்டேருந்து இந்த மேட்ச்சில் கொஞ்சம் அதிகமான ஓவர்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தொடர்ந்து லெஃப்ட் ஹேண்டர்ஸ் கீழே 3 பேர் மேலே 2 பேர் அப்படிங்கும்போது ஸோ டெஃபினட்டாக மேட் ரென்சாவோட சில ஓவர்ஸ் எதிர்பார்க்கலாம். லாப சேஞ்ச் கூட ஒரு சில ஓவர் வீசலாம். பட் ஆரம்பத்தில் இந்த சீசனில் ஒரு ஓவர் போட்டு நிறைய ரன்ஸ் கொடுத்ததுலேருந்து அந்தளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் லாப சேஞ்ச் மேலே இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இல்லை. சடனாக ஒரு பவுலிங் கொடுத்து விக்கெட் எடுத்தார் அப்படிங்கும்போது தொடர்ந்து காவாஜா கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் பார்க்கணும் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரென்சாவுக்கான ஓவர்ஸ் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சைடு அப்படின்னு பார்க்கும்போது மெரிடிட் வித் டூலி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணலாம். அனாத் ஸ்பின்னர் மேலே லெஃப்ட் ஹேண்ட் இருந்தால் கூட ஸோ கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஆங்கிளில் போகலாம். இல்லை மெரிடிட் வித் ஃபஹீம் அஸ்ரஃப் இனிஷியல் பேஸ் இந்த பவுன்ஸை யூஸ் பண்ணுறதுக்காக இவங்க 2 பேர் வர்றதுக்கான வாய்ப்பு. நேதன் எல்லிஸு ஆண்ட்ரூஸ் இவங்கெல்லாம் மிடில் ஓவர்ஸில் வீசுவாங்க. சில லெஃப்ட் ஹேண்டர்ஸுக்கு எகென்ஸ்டாக டிம் டேவிட்டோட ஒரு சில ஓவர்ஸ் கூட எதிர்பார்க்கலாம். டாச்சி ஷாட் வந்து ஓவர் வீசினாலும் ஆச்சரியப்படுறதுக்குல பட் கொஞ்சம் கம்மியாக வீசுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வீசாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. டிம் டேவிட்டோட ஓவர்ஸை கொஞ்சம் நம்புறார் மேத்யூ வேர்டு. அந்த அளவுக்கு ஒரு சில ஓவர் வீசினா கூட எக்கனாமியாக வீசிட்டு போயிடறாரு. தேவைப்படுற இடத்துல சில நேரங்களில் விக்கெட்ஸும் விழுது அப்படின்றனால டிம் டேவிட்டோட ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸு மேத்யூ வேர்டால் எடுத்துக்கப்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இங்கே 4 ஓவர் பவுலராக பெஸ்லி நேசர் அண்டு ஸ்பென்சர் ஜான்சன் அவங்களோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மோஸ்ட்லி 4 ஓவர் வீசுவாங்க. ஏன்னா சில லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கும்போது லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் லெக்கியை வந்து சில நேரம் ஒதுக்கி வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால எல்லிஸு டூலி அண்ட் மெரிடிட்டு இங்கே சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட அந்த 4 ஓவர் கோட்டா கொடுத்து அந்த மாடலை கண்டினியூ பண்ணுவாங்க. பெஸ்லி நேசர் ஸ்லாகில் எதிர்பார்க்கலாம். இந்த சைடு ஃபஹீம் அஸ்ரஃபு அண்ட் நேதன் எல்லிஸு சில நேரங்களில் ஃபஹீம் அஸ்ரஃபு கொஞ்சம் ரன்ஸுக்கு போகிற இடத்துல மெரிடிட்டை கடைசியில் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை இன்னொரு பேசர் எதுவும் எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஜிஎல்பிக்கு இங்கே சாம் ஹெயின் அண்டு ஸ்பென்சர் ஜான்சன் கன்சிடரே பண்ணாமல் இருக்காங்க. ஜான்சனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா பேஸு அண்ட் லெஃப்ட் ஆர்ம் மீடியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவுட்புட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னொரு சைடு மெக்டர்மெட் அண்ட் ஃபஹீம் அஸ்ரஃப் மெக்டர்மெட்டை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி பேட்டர். அவரோட ஹைட்டுக்கு டெஃபினட்டாக இந்த மாதிரி பேஸ் அண்ட் பவுன்ஸ் ஆஃபர் பண்ணுற ட்ராக்கில் பெட்டர் பேட்டிங் கொடுக்க முடியும். ஃபஹீம் அஸ்ரஃபை பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மர் தான். ஸோ அந்தளவுக்கு ரேட்டடாக யோசிக்க முடியாமல் இருக்குது. அதுக்கு காரணம் அந்த கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்றது தான். பட் டெஃபினட்டாக ட்ரம்ப் கார்டாக யோசித்து பார்க்கலாம். இங்கே பெஸ்லி நேசர் அண்டு ஜுவல்லை அதிகமாக கேப்டனாக போட்டு முயற்சி பண்ணியிருக்காங்க. நல்ல சாய்ஸாக தான் பார்க்குறேன். பட் ஜுவல்லை பொறுத்த வரைக்கும் எப்படி விளையாடுவார் அப்படின்னு பார்க்கணும். இனிஷியலாக சில நேரத்தில் அக்ரெசிவ் பவுலிங் ஃப்ரம் நேசர் அப்படிங்கிறது இருக்கும். அங்கே தான் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடி பார்த்தா ஜுவல்லோட அந்த டச் நல்லா தான் இருந்துகிட்ருக்கு. ரென்ஸா ஆப்வியஸாக இன்றைக்கி நல்ல சாய்ஸாக நான் பார்க்குறேன். காரணம் சில லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கும்போது பவுலிங் ஆப்ஷனாகவும் இருப்பேன். போன மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் பேட்டிங் அவுட்புட் வந்தது. ஸோ அந்த அவுட்புட்டை இங்கே கன்வெர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. பென் மேக்டர்மெட்டு கன்சிடரபிள் அப்படின்னு பார்க்குறேன். ஜாக் ரோலி அவரோட ஹைட்டுக்கு இந்த மாதிரி ட்ராக் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கிலீஷ் பேட்ஸ்மேன் டெஃபினட்டாக பேஸ் அண்ட் பவுன்ஸ் ஆஃபர் பண்ணும்போது நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு. அதனால் ஜாக் ரோலியை இன்றைக்கி கிராண்ட் லீக் கேப்டனாக கன்சிடர் பண்ணி பாருங்கள். இப்போ டீமை கிரியேட் பண்ணலாம். விக்கெட் கீப்பர் மேத்யூ வேர்டு, மேக்டர்மெட்டு, பியர்சன் இவங்க 3 பேர்த்தில் யாரை எடுக்கிறது கொஞ்சம் குழப்பம் இருக்கிற ஒரு விஷயந்தான். வேர்டும் அந்தளவுக்கு கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. மேக்டர்மெட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே ஹரிக்கன்ஸ் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் விளையாண்ட மாதிரி மற்ற கிரவுண்ட்ஸில் விளையாடுறதில்ல. ஏன்னா ஹோபர்ட்டில் நல்லா விளையாண்டுருக்காரு அப்படின்றது இந்த சீசன்லேயே காமிச்சிருக்காரு. ஸோ அதையுமே பார்க்கலாம். அங்கேயுமே சில மேட்சஸ் டவுன் ஆகிருக்காரு. ஸோ பியர்சனை பொறுத்த வரைக்கும் டாப்பாக ஃபெயில் ஆகிற இடத்துல தான் பெட்டராக விளையாடுறாரு. இன்னும் டவுனில் வரதுனால யோசிக்கணும். அதனால் மேத்யூ வேர்ட் க்ளோவருக்கு காரணமாக இப்போதைக்கு எடுத்துப்போம். பேட்டிங்கை பொறுத்தவரை டிம் டேவிட்டு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. கலேப் ஜூல் ஓரளவுக்கு டீசெண்டாக விளையாட முடியும். ஜோஸ் ப்ரௌன் டீசென்ட் சாய்ஸு. ஜாக் ரோலி இன்றைக்கி நல்ல சாய்ஸை நான் பார்க்குறேன். கலேப் ஜுவலில் இன்றைக்கி மிஸ் பண்ணுறேன். பார்ப்போம் ஆன் டைமில் எந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கலேப் ஜுவலை யோசிக்கலாம். ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்கும்போது இல்லை இந்த இடத்துல ஒரு விஷயத்தை யோசிக்கலாம். இனிஷியலாக டூலி மாதிரி ஆட்களுக்கு எகென்ஸ்டாக ஜோஸ் ப்ரௌன் எப்படி மேனேஜ் பண்ணுவார் அப்படின்னு யோசிச்சா ஜுவல்லே எடுத்துக்கலாம். ப்ரௌனை மிஸ் பண்ணலாம். ஆல்ரவுண்டர் அப்படின்ற இடத்துல நேசர், பெஸ்லி, ரென்ஸாவை நல்ல சாய்ஸாக பார்க்குறேன். இன்றைக்கி டே பொறுத்த வரைக்கும் லாப சேஞ்ச் ஒரு டீசென்ட் சாய்ஸு. அஸ்ரஃபை நல்ல சாய்ஸாக பார்க்குறேன். அதிகமான ஓவர்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில். பவுலிங்கை பொறுத்தவரை எல்லிஸு, மெரிடிட்டு, டூலி ஒரு டீசென்ட் சாய்ஸு. ஸ்பென்சர் ஜான்சன் ஒரு நல்ல சாய்ஸாக பார்க்குறேன். எக்ஸ்ட்ரா பேஸ் வச்சு பவுல் பண்ண கொடுக்கறதுனால. ஸோ கண்டிப்பாக ஸோ பாரிஸ் வராரா, பேர்லெட் வராரா, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. பேசஸை கொஞ்சம் கவர் பண்ணி போகிறது இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ ரைட், கேப்டன்
கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணணும்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி பவுன்சி பிச்சில் க்ரௌலி நல்ல சாய்ஸாக பார்க்குறேன். ஜாக் ரோலி மாதிரி ஆட்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் சேஃப் சாய்ஸாக யோசிக்கணும்னா ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது ரெடியாக இருக்கிற ரென்ஸா, போன மேட்ச்சில் நல்லா விளையாண்ட ரென்ஸா, கான்ஃபிடென்ட்டாக வரதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிற வகையில் ரென்ஸாவை கேப்டனாகவும் நேசரை வைஸ் கேப்டனாக நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கேன். நேசரை வைஸ் கேப்டனாக சேஃபாக ஸ்மால் லீக்கு யோசிக்கலாம். பட் கிராண்ட் லீக்குக்கு யோசிக்கும்போது ஜாக் ரோலி, ரென்ஸா, மற்றபடி யோசிக்கும்போது ஃபஹீம் அஷ்ரஃப் மாதிரி ஆட்களை ரொம்ப ரேராக ஏன்னா கம்மியான பிக்கில் இருக்கிற அந்த மாதிரி இடத்துல இவரோட போலிங் ஒரு 2 விக்கெட் இல்லை 3 விக்கெட் எடுத்து கொடுத்துருச்சுன்னு சொன்னால் ரொம்பவே ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். அதனால் அப்படி ஒரு ட்ரை ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஆனால் கண்டிப்பாக ரென்ஸா, ஜாக் ரோலி இந்த பிச்சுக்கு ஒரு சூட்டான பேட்ஸ்மேன்ஸ் அப்படின்னு யோசிக்கலாம். சேவ் பண்ணுறேன். இது மை ஃபேப் 11 பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி டேயில் இந்த மேட்ச்சுக்கு உங்களுக்கு 10,000 கிவ் அவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு விஷயம். மை ஃபேப் 11 பொறுத்த வரைக்கும் ஸ்மால் லீக்குக்கு ரொம்பவே சூப்பர். கிராண்ட் லீக் ரொம்ப டீசெண்டான நம்பர்ஸில் கொடுப்பாங்க. நல்ல ப்ரைஸ் மணி வர அளவுக்கு கிராண்ட் லீக் கொடுப்பாங்க. நிறைய மினி லீக்ஸும் கொடுப்பாங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாமல் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. என்னோடய ரெஃபரல் கோடை பயன்படுத்திங்கன்னா போனஸும் அடிஷ்னலாக இருக்கும். சில கான்டெஸ்ட்டு நம்ம ஏதோ நடத்துகிற மாதிரி இருந்தால் என்னோடய ரெஃபரல் பயன்படுத்தினவங்களுக்கு சிறப்பான ஸ்பெஷல் சலுகைலாம் இருக்கும். அதை கொஞ்சம் பயன்படுத்திக்க முடியும். அதனால் இன்ஸ்டால் பண்ணி என்னோடய ரெஃபரல் கோடை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மிக்க நன்றி.